Hi, hello students. Welcome back to Nursesprofile channel. In the GNM course, complete details and in the cutoff last year, in the course, in the cutoff, we will expect GNM of nursing, diploma in nursing, general nursing midwifery course. This is 3 years course. If you Bsc Nursing, you will students to study in the GNM of nursing, you will boys and girls to study in the GNM of nursing. Bsc Nursing க்கு வேலை வாய்ப்பு அதிகமா இருக்குதோ அதே மாதிரி இந்த டிப்ளமோ இன் நர்சிங் க்கும் வேலை வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குது நீங்களுமே கவர்மெண்ட் செக்டார்ல வர்க் பண்ண முடியும் பிரைவேட் செக்டார்ல வர்க் பண்ண முடியும் and அதே நேரத்துல ஃபாரின் opportunityயும் GNM of nursing க்கு அதிகமா இருக்குது ஒரு கம்மியான செலவுல பெட்டரான ஒரு நர்சிங் கோர்ஸ் தான் இந்த GNM of nursing ஜெனரல் நர்சிங் மிட்வைஃப்ரி அப்படினு சொல்வோம் இந்த கோர்ஸோட டியூரேஷன் வந்து நமக்கு 3 வருஷத்துக்கான படிப்பு எலிஜிபிலிட்டி படிக்கிறதுக்கு நமக்கு என்ன எலிஜிபிள் வேணும் அப்படினா 10th ஸ்டாண்டர்ட் நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு பிளஸ் 2 ல வந்து பயோமேக்ஸ் ஸ்டூடண்டா இருக்கலாம் Science student, computer science students, occasional nursing stream students, foundation science course, that student, commerce students, arts student, 10th mudichi, 12th mudichi, endha oru subject eduthirundhalume indha GNM of nursing neenga vandu padikka mudiyum. Age limit ni paathona 35 vayadu varaikku nama vandu padikkalam 17 vayasu kandippa vandu complete aayirukkanum. So, in the course, the admission procedure, we will see what we first, the government admission. Government admission, paramedical admission start, and government side, only girls admission, boys admission. Second, the management admission, that is private admission. You can see what college in the college learning particular and kring law on the director in the admission protocol. In the Namakon the cutoff or mark or peri role play panada and the college can eligibility is Kangra, then in the fulfill panala in a sale of dinner admission protocol. In the management side, private side, boys go admission irkudu. Three pins already, government sector, girls matuna in the course on the admission kudukranga, boys on the admission kudukradilla. Any self financing seat, illana government quota in private colleges, government quota seats irkuda abdin pathingana. In the course, and the madri private seats, illana private colleges on the counseling la varadu. Counseling la only government colleges matuna varme tavara. In the or private college and counseling ku varadu idha neenga romba theliva therinjikkanum bsc nursing e porutha varaila private colleges vandu counseling la participate pannuvanga but diploma in nursing e porutha varaila government admission mattum dhaan adhaadu government colleges mattum dhaan counseling la varume thavara endha oru private college counseling la varadu yani indha course ku enna enna government colleges irukudu appdin paathomna 25 government colleges irukudu nama onnonna endha colleges ni paakalam madras medical college Stanley Medical College, Kilpok Medical College, Madurai Medical College, Thanjavur Medical College, Tirunelveli Medical College, KAPV Viswanathan Medical College, Tiruchi, Gorman Mohan Kumara Mangalam Medical College, Coimbatore Medical College, Kasturiba Gandhi Hospital for Women and Children, Chennai, Vellur Medical College, Thoothukudi Medical College, Thoothukudi, Kanyakumari Medical College, Kanyakumari, Chengalpattu Medical College, Chengalpattu, Theni Medical College, Theni, District Headquarters Hospital, Kanjipuram, Kadalur District Headquarters Hospital, Kadalur, Ramanathapuram District Headquarters Hospital, Ramanathapuram, Dindukal District Headquarters Hospital, Dindukal, Udagamandalam District Headquarters Hospital, Udagamandalam, Tirupur District Headquarters Hospital, Tirupur, Nahapattinam District Headquarters Hospital, Nahapattinam, Virudhunagar District Headquarters Hospital, Virudhunagar, IRT School of Nursing, Perundurai, School of Nursing, Government Medical College, Chidambaram. So, in the 25 colleges, namma paathu onliya. இந்த 25 colleges தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படினா கவுன்சிலிங்ல வரும். ஏனி இந்த சீட்ஸ் என்ன மாதிரி परसेंटेजல டிவைட் பண்ணி கொடுக்கறாங்க அப்படிங்கறது பார்க்கலாம். நீங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது நீங்க எந்த கேட்டகரியில வருவீங்க அப்படிங்கறத நம்ம வந்து கொடுப்போம். அதாவது சயின்ஸ் அப்படிங்கற சயின்ஸ் குரூப்ல வருவோமா, ஒகேஷனல் குரூப்ல வருவோமா இல்லனா அதர்ல வருவோமா அப்படினு இருக்குது. சோ சயின்ஸ் அப்படிங்கும்போது யாரெல்லாம் வருவீங்கன்னு Biomax students, pure science students, in the science group under la varuvinga. Adhe madri occasional nursing, foundation science edutha students in the occasional group under la varuvinga. Idhu thavara baaki ullavanga ellame, adhaadu commerce, computer and accountancy group eduthavanga ellarume inga varuvinga appdin pathinga in the others abdingra category la varuvinga. So in the science group students ku vandu adhigapadiyana seats vandu allot pannuvanga. Total seat la vandu 65% of seats vandu in the science group students ku vandu
கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒகேஷனல் அண்ட் ஃபவுண்டேஷன் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 25% ஆஃப் சீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 10% சீட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலா 100 சீட் இருக்குன்னா 65 சீட் வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் 10 சீட் வந்து அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒகேஷனல் ஃபவுண்டேஷன் சயின்ஸ்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 25% கொடுப்பாங்க. இது போக நமக்கு எக்ஸ்சர்விஸ்மேன் குவாட்டா, ஸ்போர்ட்ஸ் குவாட்டா எல்லாம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நமக்கு இருக்குது. டிப்ளமோ இன் நர்சிங்கை பொறுத்தவரையில எக்ஸ்சர்விஸ்மேன் கோட்டால வந்து 57 சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சில்ட்ரன்ஸ் ஆஃப் செக்ஸ் சர்வீஸ் மென் கோட்டாக்கு வந்து 57 சீட் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு பாத்தீங்கன்னா 3 சீட்ஸ் வந்து ஒதுக்கீடு பண்ணுவாங்க. தென் பிசிக்கலி சேலஞ்ச் டிசேபிள்டு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து டோட்டலா எவ்வளவு சீட்ஸ் இருக்குதோ அதுல 5% சீட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இருக்கிற மொத்த சீட்ஸை வந்து டிவைட் பண்ணுவாங்க. சீட் வேக்கன்சி எவ்வளவு சீட்ஸ் வந்து ஒவ்வொரு குரூப்பும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 1445 சீட் இருக்குது, லாஸ்ட் இயர் கொடுத்துருக்குறாங்க. ஒகேஷனல் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 510 சீட்ஸ் இருக்குது. அதர்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 204 சீட்ஸ் இருக்குது. ஐஆர்டி பெருந்துறையில வந்து 20 சீட் இருக்குது. இந்த ஐஆர்டி பெருந்துறைக்கு வந்து எப்பவுமே தனியாக தான் வந்து டிப்ளமோ நர்சிங்கை பொறுத்தவரையில கவுன்சிலிங் நடத்துவாங்க. ஸோ ஐஆர்டி பெருந்துறைக்கு மட்டும் 20 சீட்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ டோட்டலா இந்த டிப்ளமோ இன் நர்சிங்க்கு 2179 சீட் வந்து போன வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த சீட்ஸ் வந்து கொஞ்சம் கூடலாம் குறையவும் செய்யலாம். ஒரு 2200 சீட்ஸ் இருக்குது, நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். இனி இந்த கட் ஆஃப் பத்தி பார்க்கலாம். எந்த கட் ஆஃப் ரேஞ்சுக்கு நமக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். போன வருஷம் 2022 பொறுத்தவரையில சயின்ஸ் குரூப் வந்து 92.75 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கட் ஆஃபா இருந்திருக்குது. லாஸ்ட் கட் ஆஃப் லோவஸ்ட் கட் ஆஃப் வந்து 71.75 சயின்ஸ் குரூப்க்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி ஒகேஷனல் குரூப்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா 96.75 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கட் ஆஃபா இருந்திருக்குது. 56.25 அப்படிங்கிறது லோவஸ்ட் கட் ஆஃபா இருந்திருக்குது. அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 98.50 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கட் ஆஃபா இருந்திருக்குது. 47 அப்படிங்கிறது லோவஸ்ட் கட் ஆஃபா இருந்திருக்குது. டிப்ளமோ இன் நர்சிங்கை பொறுத்தவரையில நம்ம கட் ஆஃப் வந்து 200க்கு பார்க்க மாட்டோம், 100க்கு தான் பார்ப்போம். அதனாலதான் இந்த கட் ஆஃப் எல்லாமே உங்களுக்கு 100ல இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது 98.50 அப்படிங்கிறது டாப் மோஸ்ட் கட் ஆஃப் ஆகவும் 47 அப்படிங்கிறது லோவஸ்ட் கட் ஆஃபாகவும் இருந்திருக்கு. 47 அப்படிங்கிறது ரொம்ப லோ கட் ஆஃப் தான். பட் இந்த கட் ஆஃப் வரைக்குமே நமக்கு ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்க்கு வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா சீட் கிடைச்சிருக்குது. இந்த வருஷம் நமக்கு ஹையஸ்ட் கட் ஆஃப் அப்படிங்கிறது 96 வரைக்கும் போகலாம். லோவஸ்ட் கட் ஆஃப் அப்படிங்கிறது இந்த 47 வரைக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வருஷம் கிடைச்சது இந்த 47 அப்படிங்கிறதே ரொம்ப லோவான கட் ஆஃப் தான். ஸோ இதுக்கு கீழே கட் ஆஃப் போறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. சயின்ஸ் குரூப்க்கு வந்து ஒரு 90-68 வரைக்கும் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒகேஷனல் நர்சிங்கை பொறுத்தவரையில ஒரு 95-56 வரைக்கும் உங்களோட கட் ஆஃப் இருந்தாலே சீட் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதர் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில ஹையஸ்ட் கட் ஆஃப் வந்து 96, லோவஸ்ட் கட் ஆஃப் 47 வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜிஎன்எம் அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல கோர்ஸ். கம்மியான காசுல கம்மியான டேஸ்ல, அதாவது 3 வருஷத்துல நான் ஒரு பெஸ்டான ஒரு நர்சிங் கோர்ஸ் முடிச்சு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க. ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் ஏன் இன்னும் நமக்கு நர்சிங்கோட ஃபர்ஸ்ட் என்ட்ரியா வச்சிருக்காங்க அப்படின்னா, ஊர்புறத்துல இருந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் புவர் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த நர்சிங்குள்ள வரணும். எல்லாராலையுமே வந்து பிஎஸ்சி நர்சிங் காசு கட்டி படிக்க முடியாது அப்படிங்கறனாலதான் கவர்மெண்ட் செக்டர்ல இந்த ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. பிஎஸ்சி நர்சிங்கை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்க்கு வந்து நிறைய சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கோர்ஸ் தான். ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் படிங்க. ரொம்ப ஹையஸ்ட் கட் ஆஃப் இல்லாட்டாலும் ஒரு ஆவரேஜ் கட் ஆஃப் இருந்தாலே உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் சீட்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்க. ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் குறித்த நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்மளோட சேனல்ல அப்டேட் பண்ணுவோம். தேங்க்யூ.